friends, welcome back to our channel Gayatri Ram Vlogs. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேங்க்யூ வெரி மச். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து லீபர் ஃப்ரிட்ஜ். இது வந்து ஒரு ஜெர்மன் ப்ராடக்ட். ஃப்ரிட்ஜ் வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோவில் தான் வாங்கினோம். டிஹெச் ரோட் வசந்த் அண்ட் கோ திருவெற்றியூரில் இருக்குது. இது வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து சிங்கிள் டோர் தான் வாங்கணும்னு போனோம். ஆல்ரெடி வந்து சிங்கிள் டோர் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் வந்து டபுள் டோரோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து டபுள் டோர் வந்து ஃப்ரிட்ஜ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜோட பாடி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்டீல் பாடி. இது வந்து எங்களுக்கு டபுள் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 10 இயர்ஸ் கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. ஜெர்மன் ப்ராடக்ட் அப்படின்றதால நல்லா ஒரு 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு பிடிச்சதான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதோட க்ளீனிங் கூட பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கலராக ஏதாவது நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஃபேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஸ்டீல் பாடி அப்படின்றதால எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டெபிளைசர் மஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து எங்களுக்கு ஃபிட் பண்ண வந்தவங்க வந்து கண்டிப்பாக ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுங்கள் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஸ்டெபிளைசரும் வந்து இன்னும் வாங்கலை. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் எப்போ வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜான்வரி மந்த்து தான் 2021 வாங்கினோம். இஎம்ஐ ஸ்கீமில் தான் எடுத்திருக்கோம். ஸோ இதோட எக்ஸாக்ட் ரேட் வந்து 26,500 இதோட ரேட்டு. இனிஷியல் பேமெண்ட் வந்து 4,500 பே பண்ணியிருக்கோம். ஸோ இது கூடவே வந்து நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபராக பொங்கல் டைமில் எடுத்ததால் நம்மளுக்கு கெட்டல் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸ்டீல் கெட்டல். அது 1,500 ருபீஸ் வர்த் இருக்குது கெட்டல். நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜோட இந்த சைட் டோரில் என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட நெயில் பாலிஷ் வச்சுருக்காங்க. நெயில் பாலிஷ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அது திக்னஸ் ஆகாமல் இருக்கும். எப்போவுமே வந்து அந்த டைலூட்டடாக இருக்கும். பக்கத்துலேயே வந்து அவங்களுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சுருக்காங்க. சின்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும். வெட்டாகவே இருக்கும். ஸோ அது ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லது அப்படின்றதுக்காக வச்சுருக்காங்க. பக்கத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து ஏர்டைட் அந்த கிளிப் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மேகி மசாலா இந்த மாதிரி சின்ன ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் பேலன்ஸ் இருந்ததையும் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கோம். வெண்ணிலா எசன்ஸ் இந்த மாதிரி சின்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் சைடில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது வந்து டைமண்ட் கல்கண்டு வெளியில் வச்சோன்னா ஒரு மாதிரி உருகினபடி ஆகிடும். ஸோ அதனால் இதுவுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் சைடில் வச்சுருக்கோம். ஸோ ஹனி வச்சுருக்கோம். ஜாம் பாட்டில் வச்சுருக்கோம். ஆச்சிக்கு 1 பை 1 கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அது வச்சுருக்கோம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா நாட்டு சர்க்கரை இருக்குது. டைமண்ட் கல்கண்டு பாக்ஸில் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பேலன்ஸ் இருக்கிறது. இது வந்து பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறதையும் வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது வந்து திருப்பதி போயிருக்கப்போ வாங்கின அந்த மிட்டாய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அது வச்சுருக்கோம். கீழே வந்து நம்ம சம்மர் டைம் அப்படின்றதால நம்மளுக்கு ஜூஸ் எல்லாம் போடுவோம். ஸோ அதில் டேங்க் ஒன்று வச்சுருக்கோம். நன்னாரி சர்பத் இருக்குது. அதோட வீடியோவும் ஒன்று நம்ம ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் நன்னாரி சர்பத் வீடியோ. அதுக்கப்புறமா வந்து நம்ம சாஸ் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி பண்ணுறதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு சாஸ் தேவைப்படும். ஸோ அதனால் சாஸ் வச்சுருக்கோம். டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கோம். இது வந்து ரோஸ் எசன்ஸ். இது ரோஸ் மில்க் நம்ம கலந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய சாஸ் பாட்டில் ஒன்று வச்சுருக்கோம். மைனஸ் பசங்க ப்ரெட்டு சாண்ட்விச்லாம் பண்ணும்போது மைனஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அது ஒன்று வச்சுருக்கோம். ஸோ டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு அதுவும் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தனியாக ஸ்பேஸ் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதுவும் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறபடி. இதோட ஃப்ரிட்ஜ் சைட் டோரில் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ரிட்ஜில் வந்து மாவு அரைச்சி ஸ்டீல் பாத்திரத்தில் தான் ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அதனால் அது வச்சுருக்கோம். 3 பாத்திரத்தில் மாவு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து தயிர் பாக்கெட் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்ததால் அதுவும் வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி பூண்டு பாக்ஸில் தான் வச்சுருப்போம். ஸோ அன்றைக்கி வந்து பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டோம். ஸோ பேலன்ஸ் வந்து ஒரு சின்ன பாக்ஸில் போட்டிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புளி சாதம் கலர்றதுக்காக நம்ம ஒரு குழம்பு செஞ்சுருப்போம் இல்லையா. ஸோ அதுவும் வந்து எப்போவுமே வச்சுருப்போம். திடீர்னு டைம் ஆகிடுச்சு அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்ம புளி சாதம் கலரிக்கலாம். நல்லெண்ணெய்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம். நாங்கள் எப்போவுமே இருக்கும். லெமன் சாதம் குழம்பு இல்லாட்டி புளி சாதம் அந்த மாதிரி இருக்கும். தக்காளி தொக்கு இருக்கும். ஏன்னா டக்குன்னு இப்போ ஒரு இட்லி ஊற்றுறோம், தோசை ஊற்றுறோன்னா தொட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா. ஸோ அதனால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இருக்குது. ஊருக்கு போயிருந்தப்போ அப்பா வாங்கி கொடுத்தாங்க. ஸோ கருப்பட்டி இது வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு குடித்தோம் அப்படின்னா தொண்டைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருப்பட்டி கூட என்ன ஆட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு ஆட் பண்ணியிருக்கு. ஸோ வந்து இது நம்ம ஒரு டீ மாதிரி போட்டு குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் வந்து தண்ணியில் ஊற வச்சு பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ சம்மர் டைமில் நம்ம ஜூஸ் எல்லாம் போடும்போது இது ஒரு ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ரெடியாக இருக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பேலன்ஸ் வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவுமே வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து மோர்லேயோ இல்லை நம்ம போடுற ஜூஸ்லேயோ இது மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா உடம்பு வந்து நல்லா கூலாக இருக்கும். அல்சர் பேஷண்ட்லாம் வந்து பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கலாம். லெமன் வந்து நிறைய இருந்ததெல்லாம் கட் பண்ணி உப்புல நல்லா ஊற வச்சு நாங்கள் வச்சுருக்கோம். இந்த பாக்ஸில் வந்து பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போதே க்ளீனாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு மைண்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி செப்ரேட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப க்ளம்ஸியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு அதுவே ஒரு டென்ஷனாக இருக்கும். எந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரேக்லேயே நம்ம வச்சுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம ரேக்கில் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு குட்டி ஆர்கனைசர். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இது நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இந்த பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பனங்கற்கண்டு வெளியில் வச்ச ஒரு மாதிரி மெல்ட் ஆனபடி ஆகிடுது. ஸோ அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். வயிறு வலி அப்படின்னும் போது நம்ம இந்த சாதம் வடித்த கஞ்சியில் வந்து பனங்கற்கண்டு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குடித்தோம் அப்படின்னா நமக்கு வயிறு வலி கேட்கும். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிரேப்ஸ் வந்த பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அந்த சின்ன சின்ன காற்று போகிறதுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது. அதனால் இஞ்சி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து வாங்கி 2 to 3 வீக்ஸ் ஆகுது. நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இஞ்சி பாக்ஸில் நீங்கள் ஹோல்ஸ் இருக்கப்படி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கின உடனே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நல்லா மண்ணெல்லாம் போக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு 5 to 10 minutes வச்சுட்டோன்னா அது ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கிண்ணத்தில் என்ன இருக்குதுன்னா சப்பாத்தி பண்ணும்போது நம்மளுக்கு மாவு யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ பேலன்ஸ் வந்து அப்படியே கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கோம். அது ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணும். சம்டைம்ஸ் நிறைய ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்குமே ஒரு சின்ன சோம்பேறித்தனம் ஆகிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2 பேஸ்கெட் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்காக. ஸோ அன்றைக்கி தான் நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். ஸோ அதனால் 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து சிகப்பு கலர் தண்டுக்கீரை வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து கேரட் இருக்குது. இதில் வந்து பூஷ்ணிக்காய் வச்சுருக்கோம். பூஷ்ணிக்காயில் வந்து கூட்டு பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம். ஸோ இது பேஸ்கெட்டில் அரேஞ்ச் பண்ணும்போது எல்லாமே நம்மளுக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் பேஸ்கெட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம் நம்ம. ஸோ பேஸ்கெட்டில் நம்ம என்னெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதினா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டொமேட்டோ இருக்குது. ஸோ இதில் வந்து கொத்தமல்லி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கேபேஜ். நெக்ஸ்ட்டு இந்த கவரில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிமூக்கு மாங்காய் இருக்குது. ஸோ சாம்பார்லாம் வைக்கும்போது நம்ம மாங்காய் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சம்மர் டைமில் எப்போவுமே வந்து மாங்காய் நாங்கள் வச்சுருப்போம். ஊறுகாவும் போட்டுக்கலாம். கர்ட் ரைஸ்லாம் பண்ணும்போது கட் பண்ணி கொஞ்சம் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு நம்ம ஒரு ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். முருங்கைக்காய் வந்து எப்போவுமே கட் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ இது வந்து கருணக்கிழங்கு வந்து வெளியில் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. பட் 1 டேலேயே வந்து அது ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுது. நான் வந்து அது ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஸோ கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், வைக்கலாமா என்ன அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எல்லா வெஜிடபிளுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
கீழே இருக்கிறதும் நம்மளுக்கு வெஜிடபிள் பேஸ்கெட் தான். ஸோ இது ஃபுல்லாகிடுச்சு அப்படின்றதால தான் நம்ம மேலே இருக்க பேஸ்கெட்லேயும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஹோல் எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற திங்ஸ் வைக்கும்போது நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். காத்தோட்டமாக இருக்கணும்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வெஜிடபிள் ட்ராவில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ முள்ளங்கி வச்சுருக்கோம். 1 kg அளவுக்கு வாங்கியிருக்கோம். சம்மர் டைமில் நம்ம முள்ளங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நீர் காய்கறிலாம் நம்ம இந்த சம்மர் டைமில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வச்சுருக்கோம், கோவக்காய். ஸோ இது அவரைக்காய். நாங்கள் எங்கள் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லாமே கவரில் போட்டு சேல் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்குமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வெஜிடபிள் பேஸ்கெட்டில் நம்ம இதெல்லாம் தான் வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜ் நம்ம ஒரு திங்ஸ் எடுக்கும்போது அதோட அந்த கண்ணாடி இதுவாகிடும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா மேட் மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு மேலே நம்ம ஒரு இது போட்டிருக்கோம், மேட் போட்டிருக்கோம். ஸோ சைடில் நம்மளுக்கு பேக்கெட்ஸ் இருக்குது. முக்கியமான திங்ஸ் எல்லாமே நம்ம பேக்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு நோட் பேட் வச்சுருக்கோம். கிச்சனில் திங்ஸ் காலி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அதில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அன்றைக்கி என்னெல்லாம் திங்ஸ் வேணும், என்னெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 குட்டி மேக்னெட் போட்டு நாங்கள் எப்போவுமே நோட் பண்ணி வைப்போம். முக்கியமான விஷயம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி பேப்பரில் நோட் பண்ணி வச்சுப்போம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையும் நம்ம மறந்து போக மாட்டோம். என்னெல்லாம் ஒர்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டிக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குட்டி குட்டி ஆர்கனைசரில் நம்ம முக்கியமான திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் ஃப்ரீயாக தான் வச்சுருப்பேன் எப்போதுமே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரீசரில் என்னெல்லாம் திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். நம்ம இது ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்ற சீஸ் ஸ்லைஸ் வச்சுருக்கோம். சாண்ட்விச் பண்ணும்போது கூட நம்ம இந்த ஸ்லைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொரோனா பீரியடில் நிறைய திங்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுல் பட்டர் வச்சுருக்கோம். ஸோ இது சீஸ் க்யூப். இது நெக்ஸ்ட் என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சீஸ் ப்ரெட்டு வச்சுருக்கோம். ஸோ இதுவும் நம்மளுக்கு தேவைப்படும். பன்னீர் வச்சுருக்கோம். இந்த சப்பாத்தி, நான் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுக்கு பன்னீர் தேவைப்படும். ஸோ அதனால் பன்னீரும் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே ஒரு ட்ரேயில் என்னெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பேக்கரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ கரம் மசாலா, நம்மளுக்கு சூப் செய்கிறதுக்கு தேவையான அந்த கினார் சூப் ரெடிமேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது பசங்க பானிபூரி பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்க சாட் மசாலா. இதுவும் ஜெல்லி பவுடர். கிட்டத்தட்ட இதில் பேக்கிங் ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ இதுவுமே என்னது கஸ்டர்ட் பவுடர். எல்லாமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால எல்லா ஐட்டமுமே ஒரு சின்ன குட்டி ட்ரேயில் வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோன்னா சமைக்கும் போது ஈஸியாக அதை எடுத்துக்கலாம். தேங்காயும் உடைச்சோம் அப்படின்னா ஃப்ரீசரில் தான் நாங்கள் வைப்போம். நெக்ஸ்ட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெர்பல் பவுடர். இது அவுரி பொடி, லெமன் பவுடர், ஆரஞ்சு பவுடர் இந்த மாதிரி இருக்காங்க. ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணுற எல்லாம் இந்த மருந்து கடையில் வாங்குவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்க பவுடர் எல்லாமே தனியாக வச்சுருக்கோம். ஸோ இதுவும் நம்ம யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி தான் மசாலா ஐட்டம்ஸ், தனியா பவுடர், சிக்கன் 65 மசாலா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே மசாலா ஐட்டம் தான். பானிபூரி இது வச்சுருக்கோம், பானிபூரி அப்பளம் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே இதுவும் சின்ன ட்ரேயில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இது ஃப்ரீசர் ஐஸ் க்யூப்ஸ். இந்த பட்டனை நம்ம டர்ன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரேயில் எல்லா ஐஸும் விழுந்துடும். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரேயில் நம்மளுக்கு ஐஸ் க்யூப் விழுந்துடும். ஸோ ஓவரால் ஃப்ரிட்ஜு இப்படி தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஏதாவது டிப்ஸ் தெரியும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சபடி எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் காயத்ரி ராம் வ்ளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.